Hello friends, welcome to my channel. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம மைக்ரோவேவ் அவன் கிளீனிங் தான் பார்க்க போறோம். அதுக்காக வெறும் கல்லுப்பு, லெமன் and ஒரு பவுல் வாட்டர் போதும். இந்த மாதிரி ஒரு மைக்ரோவேவ் சேஃப் பவுல்ல 3/4 கப் நான் வந்து தண்ணி விட்டு வச்சிருக்கேன். இது கூடவே கட் பண்ணி வச்சிருக்க லெமனையும் சேர்த்துக்கலாம். ஃபர்ஸ்ட் வந்துட்டு லெமனை நல்லா பிழிஞ்சிட்டு இதுக்குள்ள போட்டுக்கலாம். இன்னொரு லெமன், அதாவது ஒரு லெமனை வந்து பாதியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதெல்லாம் இப்போ போட்டாச்சு. இது கூடவே ஒரு டீஸ்பூன் கல்லுப்பு, இதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மைக்ரோவேவில் நம்ம இப்போ வச்சிடலாம். இதை வச்சுட்டு டைம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5 minutes செட் பண்ணிடலாம். ஆனதுக்கப்புறம் பார்க்கலாம். ரொம்ப ஹாட்டாக இருக்குன்றதுனால நான் க்ளவ் யூஸ் பண்ணுறேன். நீங்கள் கொஞ்சம் நேரம் கழித்து கூட இதை எடுத்து க்ளீன் பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். இந்த கிளாஸ் பிளேட்டையும் ரிங்கையும் கூட நான் இந்த லெமன் வாட்டர் வச்சு தான் க்ளீன் பண்ண போகிறேன். இந்த மாதிரி ஒரு கிளாத் எடுத்து நம்ம அந்த லெமன் வாட்டரில் நல்லா டிப் பண்ணி இதை ஃபுல்லாக நம்ம க்ளீன் பண்ணி எடுக்கலாம். வினிகர் கூட ஆட் பண்ணி எடுக்கலாம். நான் ஏன் இந்த மெத்தட் யூஸ் பண்ணுவேன்னா, வினிகருக்கு வந்து ஒரு ஸ்ட்ராங் ஸ்மெல் இருக்கும். அது அப்படியே மைக்ரோவேவ்குள்ளே சர்க்குலேட் ஆகிட்ருக்கும். அது எனக்கு பிடிக்காததுனால நான் இந்த லெமன் வாட்டர் மெத்தட் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். இதனால் பார்த்தீங்கன்னா நேச்சுரலாகவே ஒரு வாசனை இருக்கும், சர்க்குலேட் ஆகிட்ருக்கும் அவனுக்குள்ளே. இதை நல்லா கம்ப்ளீட்டாக இந்தமாரி ஃபுல்லாக க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் நல்லா கம்ப்ளீட்டாக எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணி எடுத்துட்டேன். இது பார்க்கவே ரொம்ப அழகாகவும் நீட்டாகவும் இருக்குது. இந்த ரிங்கையும் கிளாஸ் பிளேட்டையும் கூட இந்த லெமன் வாட்டர் வச்சு நான் க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதையும் இப்போ இதில் ப்ளேஸ் பண்ணிடலாம். அவ்வளோதான், சூப்பராக நம்ம அவன் க்ளீன் ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன்.